பாக்கலையேடி? எம்மா நான் பார்த்தேம்மா, கையில ஒரு பெரிய பார்சல் வேற வச்சிருந்தா. என்னடி சொல்லுத? பார்சலா? ஆமாம்மா, என்னத்தையே திங்கிறதுக்கு பண்டை வாங்கிட்டு வந்திருப்பான்னு நினைக்கேன். அப்படியே மெதுவா பராசலடி கொண்டு போனா நான் பார்த்தேன் பாத்துக்க. அட பாவி மக்கா, எனக்கு தெரியாம பொறாசலோடி என்னத்தையே வாங்கிட்டு வந்து திங்க போறா போல இருக்க. இதை இப்படியே விட்டா சரிப்படுமா? நமக்கு ஏதாவது பண்டை வாங்கி தராளா? அவதான ஒத்தையில வாங்கி வாங்கி திங்க. எம்மா வாய் வேற நமங்குமா, எதையாவது ஒண்ணு திங்கணும் போல ஆசையா இருக்கு. அண்ணி வாங்கி வச்சிருப்பாளா, அடிச்சிட்டு வந்துரும். சரியா? சரி சரி, வா வா போ. ஏ பாவி மக்கா, எவ்வளவு பிஸ்கட் வச்சிருக்க திங்கிறதுக்கு? சின்ன பொண்ணு, ஆனா வரேன்.